Our secret taste recipe is to cook with lemon care. Kutti's Healthy Samayal. Hello friends, welcome to Kutti's Healthy Samayal. Be positive, be healthy. நாம் இன்னைக்கு டேஸ்டியான மிளகு ரசம் வித் ஹெல்த் டிப்ஸ் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச். நாம் இன்றைக்கி ரொம்பவும் சிம்பிளான ஆனால் ஹெல்த்தியான மிளகு ரசம் எப்படி வைக்கிறதான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நமக்கு கோல்டு டைமில், அதாவது சளி பிடிச்சிருக்க டைம்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த ரசத்தில் சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே மருத்துவ குணமுடையது, நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவும் நல்லது. இதை நாங்கள் எப்படி செய்யணும்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும், எங்களுக்கும் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜாரில் 8 பல்லு பூண்டு 2 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதோட 2.5 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகோட காரம் உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து கூடவோ குறையவோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதோடு கூடவே 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு வரமிளகாய் 2 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் மிளகு அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் வரமிளகாய் கம்மியாக ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா குறைன்னு அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட ரசம் மசாலா பவுடர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நாம் ரசத்துக்கு தேவையான புளி பார்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி எடுத்தாச்சு. அதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். சில பேர் தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க, ஆனால் தக்காளி ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே நல்லா கரைச்சிட்டான் கை வச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அலசி அந்த தண்ணியும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதோட 3/4 ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் ஆட் பண்ணி லைட்டாக கரைச்சி விட்ட பிறகு அதோட தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரசத்தை நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது கேஸ்ட்ரிக் போன்ற பிரச்சனையிலேருந்து நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா நம்ம கரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நாம் ரசம் தாளிச்சிக்கலாம். இதுக்காக ஒரு கடாய் வச்சு நல்லா சூடான பிறகு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா சூடான பிறகு அதில் நான் 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கடுகுலேயே சீரகமும் உளுந்தும் கலந்து வச்சுருப்பேன். இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த இதோட ஒரு வரமிளகாய் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் உங்கள் தேவைக்கேற்றப்போல் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க ரசம் மசாலா பவுடர் அதையும் நம்ம ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினா போதும், அப்போவே உங்களுக்கு நல்ல அந்த ரசத்தோட ஃப்ளேவர் கிடைக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கும்போது அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கின பிறகு நாம் எடுத்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி கரைசலே எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு தக்காளி நல்லா பிழிஞ்சு விட்டுருக்கோம். அடுத்ததாக பெருங்காயம், மஞ்சள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். சால்ட்டும் அதோட ஆட் பண்ணி கரைச்சிக்கோங்க. நான் அந்த ஸ்டேஜில் மறந்துட்டேன். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த இடத்துல 1 கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல், புளிப்பு தன்மைக்கு ஏற்ற போல் நீங்கள் கூடவோ குறையவோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நமக்கு கொஞ்சமாக கொதித்து வரணும். இந்த கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம ஒரு 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது போல் பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் நான் ஒரு 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஜஸ்ட் 1 நிமிஷம் மட்டும் நமக்கு அதான் தண்ணி ரசத்தோடு கலந்து சூடாகி வரணும். அவ்வளோதான், திரும்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தழைகளை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நம்ம ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மிளகு ரசம் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன ஹெல்த் டிப்ஸ் பார்த்துக்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த நாட்கள் எல்லாருக்குமே வயிறு பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம மிளகு ரசம் வைக்கும்போது மிளகோட அளவு அதிகமாக வச்சுக்கணும். வரமிளகாயோட காரம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா வயிற்றில் புண்ணு இருக்கவங்க, இல்லை அசிட்டி ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கவங்களாம் வரமிளகாய் காரம் அதிகமாக சாப்பிடுவோம். அந்த எரிச்சல் உண்டாகும் வயிற்றில், உணவு பாதையிலும் எரிச்சல் இருக்கும். அதே போல் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி நமக்கு மேலே வரும். இந்த ரீசன்னால் அசிட்டி ப்ராப்ளம் இருக்கவங்க, இல்லை வயிற்றில் புண்ணு இருக்கவங்க ரசத்தை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அந்த எரிச்சல்லாம் உண்டாகாது. அதனால் எல்லாருமே மிளகு ரசம் வைக்கும்போது மிளகு அதிகமாக ஆட் பண்ணும்போது வயிற்றில் இருக்க புண்ணையும் ஆற்றும். அதே சமயம் நமக்கு அந்த எரிச்சல் உண்டாகாது அந்த காரத்தினால். ஏன்னா மிளகோட காரம் நமக்கு நல்லது.
இது போல் நாம் மிளகு ரசம் வைக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே அதை சாப்பிட்லாம். முக்கியமாக ஜலதோஷம் காய்ச்சலாம் இருக்கும்போது இதை நம்ம சாப்பிடும்போது சீக்கிரமாக நமக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா மிளகு வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி உண்டாக்குகிற ஒரு மருத்துவ குணமுடையது. மிளகு போலவே இதில் ஆட் பண்ணுற சீரகம், பூண்டு, தக்காளி, புளி எல்லாமே வந்து மருத்துவ குணமுடைய பொருட்கள் தான். ஸோ நம்ம ஹெல்த்துக்கு இந்த நாட்கள், அதாவது வைரஸ் போகிற நாட்களில் இதெல்லாம் ரொம்பவும் அவசியமாக இருக்குது. ஸோ இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. யம்மி டேஸ்டி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக. தேங்க்யூ. மற்ற ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.